என்னடா இவன் இவ்வளோ மீன்களை ஒரு பக்கெட்டில் போட்டு கொடுமைப்படுத்துகிறானேன்னு பார்க்குறீங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதில் உள்ள லீக்கெல்லாம் கிளியராக அடைச்சிட்டு வந்து அதில் தண்ணி பிடிச்சிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தண்ணி வந்து நல்ல கலங்கலாக இருந்தனால 3 நாளைக்கு வந்து அப்படியே கிளியராகி விட்டுட்டு மேலே இருக்க டஸ்ட்டெல்லாம் அப்படியே ரிமூவ் பண்ணி எடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து வாழை இலையெல்லாம் போட்டு நல்லா பிஹெச் லெவல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து அந்த குட்டி மீன்கள்லாம் பிடிச்சி அதில் வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் போட்டுடலாம். அதில் வந்து பாக்ஸில் ரிமூவ் எடுத்துகிட்டு குட்டி மீன்கள்லாம் பிடிச்சிருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் வந்து அந்த குட்டி மீன்கள்லாம் வந்து நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப்பில் வந்து ஃப்ரீயாக அங்கேயும் இங்கேயும் சுற்றி விளையாடிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா மீன்களும் ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் விட்டாச்சு. இதோட பேரண்ட் ஃபிஷ்ஷில் வந்து ஃபீமேல் வந்து நம்மள்கிட்ட இறந்துடுச்சுங்க. மெயில் மட்டும்தான் இருக்குது. அதையும் இது கூடவே சேர்த்து விட்டுருவோம். இனிமேல் வந்து இதில் வந்து ஃப்ளோட்டிங் பேண்டையும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸை ஃப்ரீயாக விட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம குட்டி மீன்கள்லாம் நல்லா ஸ்ட்ரெஸ்லாம் இல்லாமல் ஃப்ரீயாக அங்கேயும் இங்கேயும் சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 1/2 ஹவர்லேயே நம்ம அந்த தண்ணி வந்து 3 நாளைக்கு கண்டிஷன் பண்ணனால மீன்கள்லாம் ஃப்ரீயாக இருக்குது. அடுத்து 2 நத்தைங்களை பிடிச்சி நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் விட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், வேஸ்ட்டு ஃபுட்லாம் சாப்பிடுறதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.